இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது பூந்தி லட்டு. தேவையான பொருட்கள்: அரை கிலோ கடலைமா, அரை கிலோ சீனி, நான் ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன், 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள். நீங்கள் மஞ்சத்தூளுக்கு பதிலாக கலரிங் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் கலரிங் சேர்க்கிறேன் இல்லை, அதனால் நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய். இந்த கஜு ப்ளம்ஸ் நீங்கள் உங்களோட அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை நாங்கள் வறுக்கிறதுக்கு தான் நான் நெய் சொல்லியிருக்கேன். ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். இந்த சீனியில் பானி காய்ச்சறதுக்கு ஒரு 500 ml தண்ணி எடுத்திருக்கேன். இந்த மா கரைக்கிறதுக்கும் எங்களுக்கு தண்ணி தேவை, அது நாங்கள் அளவுக்கு தான் சேர்த்துக்க போகிறோம் தண்ணி. இதோட நீங்கள் எண்ணெயும் வச்சுக்கோங்க, இந்த பூந்தியை நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் இந்த பூந்தி லட்டை எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். நாங்கள் இந்த கடலை மாவோட ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்க போகிறோம். இதோட 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், சேர்த்து இது ஒருக்கா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நாங்கள் இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த பூந்தி சுடுறதுக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். இதை அள்ளி ஊற்றுற மாதிரி பதத்தில் இருக்கணும். அப்போ நீங்கள் கொஞ்சம் நிறைய தண்ணி கூட தேவைப்படும். நீங்கள் சேர்த்து இதை நல்லா குழைச்சி எடுத்துக்கலாம். நான் இதை குழைச்சதுக்கு பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த பதத்தில் நாங்கள் இந்த மாவை ரெடி பண்ணுறோம். இதை நாங்கள் நல்லா தண்ணி பதத்தில் கரைச்சி எடுத்துக்கணும். நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் அள்ளி ஊற்ற இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ நாங்கள் ஒரு சட்டியில் நெய் சேர்த்து இந்த கஜு ப்ளம்ஸை வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த நெய் சூடானதுக்கு பிறகு நாங்கள் முதல்ல கஜு போட்டு வறுத்தெடுத்துப்போம். இப்போ கஜு இங்கே பாருங்கள் பொன்னிறமாயிட்டு நாங்கள் இதிலேயே ப்ளம்ஸையும் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சட்டி கீட்டிலேயே இந்த ப்ளம்ஸும் இதோட சேர்ந்து வரப்பட்டுரும். இப்போ நாங்கள் ஒரு சட்டியில் 500 ml தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் சுடுதண்ணியே எடுத்தேன், நல்லா குயிக்காக ரெடி ஆகிடும். நாங்கள் இதோட அரை கிலோ சீனி சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து இதை கொதிக்க விடுவோம். இப்போ இந்த பானி நல்லா பொங்கி வந்துட்டுருக்கீங்க பாருங்கள். பானி ஒரு கம்பி பதத்துக்கெல்லாம் நாங்கள் ரெடி பண்ண வேண்டியதில்லை. பானி கொஞ்சம் திக்கானதுமே நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நாங்கள் கொஞ்சம் இன்னும் நிறைய நேரம் விட்டோம்னா இப்போ இந்த கல்லாயிடும் நாங்கள் லட்டோட சேர்த்து பிடிக்கும்போது. அதனால் நல்லா கொஞ்சம் லைட்டாக திக்கானப்பவே நாங்கள் இதை இறக்கிக்கலாம். இப்போ நாங்கள் இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்க போகிறோம். ஒரு பிஞ்ச் அளவில் சேர்த்துக்கோங்க.
இப்போ நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இந்த பாருங்கள், இந்த இங்கே தொட்டு பார்க்கவே தெரியும், கையில் நல்லா ஒட்டுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் திக்காகி பானி. இப்போ நாங்கள் பானி ரெடி பண்ணிட்டோம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நாங்கள் இந்த மாதிரி, நீங்கள் கரண்டியோ அல்லாட்டா இந்த மாதிரி இப்படி ஓட்டை இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கிற ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் தான் நாங்கள் பூந்தி மாவை அள்ளி ஊற்றி விட போகிறோம். இந்த மாதிரி நடுவில் விட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் பூந்தியை கணக்கவாக மொறுமொருண்டு பொரிச்சு எடுத்துக்கக்கூடாது. ஓரளவாக தான் நாங்கள் பொரிய விட்டு எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், இந்த பபிள்ஸ் கொஞ்சமாக குறையிற டைம் இந்த பூந்தி ரெடி ஆகிட்டு அப்போ நாங்கள் எடுத்துக்கணும். இப்போ நாங்கள் இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் பூந்தி எல்லாத்தையும் சுட்டெடுத்து வச்சுட்டோம். நாங்கள் இப்போ இந்த பானியோட சேர்த்துக்க போகிறோம் பூந்தியை. நாங்கள் இப்போ இதை சேர்த்து இந்த பானியோட மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் இந்த பூந்தியெல்லாம் கொஞ்சம் பிசைகிற மாதிரி சேர்த்து இந்த பானியோட மிக்ஸ் பண்ணிடுங்க. இதோட நீங்கள் வறுத்து வச்சிருக்கிற காஜு ப்ளம்ஸையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நாங்கள் இதை சின்ன சின்ன உருண்டையெல்லாம் லட்டாக பிடிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த சைஸில் நான் ப்ரௌன் சுகர் சேர்த்ததுனால தான் லட்டின் கலர் கொஞ்சம் மஞ்சள் இல்லாமல் கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலர் மாதிரி சேர்ந்து இருக்குது. நீங்கள் வெள்ளை சீனி சேர்த்தீங்கன்னா நல்ல மஞ்சள் கலரில் வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் லட்டா பிடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் மீதி இருக்கிற எல்லாத்தையும் லட்டா பிடிச்சு எடுத்ததுக்கு பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லட்டு ரெடி ஆகிட்டு நான் எல்லாத்தையும் லட்டாக பிடிச்சு எடுத்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு விரும்பின சைஸில் பெருசாவோ சின்னதாவோ நீங்கள் பிடிச்சு எடுத்துக்கலாம் இந்த லட்டை. இது கிட்டத்தட்ட 1 கிழமை வரைக்கும் இருக்கும். இந்த லட்டை எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த லட்டு. நீங்களும் இந்த லட்டை வீட்டில் செய்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.